welcome back to Sri Rajalakshmi Electronics YouTube channel. So நம்ம ஒரு ப்ராடக்ட் வாங்குறதுக்கு முன்னாடி என்ன ப்ராடக்ட் வாங்கலாம் என்ன பிராண்ட் வாங்குறா நம்ம ஒரு கன்ஃபியூஷன் இருக்கும். இன்னைக்கு நம்ம வந்து மிக்ஸி ப்ராடக்ட் தான் நம்ம பார்க்க போறோம். அதுவும் வந்து பிரீத்தி பிராண்டோடது. பிரீத்தி பிராண்ட்லயே நிறைய மாடல்ஸ் மிக்ஸி வருது. அதுல வந்து இன்னைக்கு நம்ம ரெண்டு ப்ராடக்ட்டை வந்து கம்பேர் பண்ண போறோம். ஒன்னு வந்து ஈகோ பிளஸ் பிரீத்தியோட ஈகோ பிளஸ் மாடல், இன்னொன்னு வந்து பிரீத்தியோட பெப்பி பிளஸ் மாடல். ஸோ நீங்க பார்த்தீங்கன்னா இந்த பேஸ் யூனிட்லயே நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கு. ஸோ இது பெப்பி ப்ளஸ் வந்து ரொம்ப காம்பேக்டான ஒரு மாடலில் கொடுத்துருக்குறாங்க, அதுவும் பிரைட் கலர் காம்பினேஷனில். ஆனால் இந்த ஈகோ ப்ளஸ் வந்து நல்லா பேஸ் யூனிட்டே கொஞ்சம் பெருசாக இருக்குது. இது வந்து ஒயிட்டில் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா இது அடியில் வந்து 4 புஷ் இருக்குது, ஒரு ஓவர்லோட் ப்ரொடெக்டரும் இதுக்கு இருக்குது. ஆனால் இந்த பேஸ் யூனிட்டோட ஷேப் இந்த மாதிரி இருக்கிறதுனால இதுக்கு 3 புஷ் தான் கொடுத்துருக்குறாங்க, ப்ளஸ் ஒரு ஓவர்லோட் ப்ரொடெக்டரும் இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த வயர் வந்து ஆனால் ரெண்டுத்துக்குமே 1.5 மீட்டர் லென்த்து தான், அதுவும் ரெண்டுமே 3 பின் டாப். இது வயர் எல்லாமே ஒயிட் கலரில் தான் இருக்குது. வயர் கூட இந்த ஒயிட் கலர்ல தான் கொடுத்துருக்காங்க. இந்த ரெண்டு மாடலுக்குமே 4 ஜார் கொடுத்துருக்காங்க. ஒரு வெட் கிரைண்ட் பண்றதுக்கான ஒரு ஜாரு, அப்புறம் ஒரு ட்ரை ஜாரு, பிளஸ் ஒரு சட்னி ஜார். அதே மாதிரி தான் இந்த மாடல்லையும் ஒரு பெரிய ஜாரு பிளஸ் ஒரு ட்ரையா கிரைண்ட் பண்றதுக்கான ஒரு ஜாரும் ஒரு சட்னி ஜார் கொடுத்துருக்காங்க. இந்த பெப்பி பிளஸுக்கு எல்லாமே பிளாக் காம்பினேஷன்ல தான் கொடுத்துருக்குறாங்க, ஹேண்டிலும் பிளாக். ஆனால் இந்த ஈகோ பிளஸ்ல வந்து எல்லாமே ஒயிட் காம்பினேஷன்ல கொடுத்துருக்குறாங்க. ஸோ உங்களுக்கு ஒயிட் காம்பினேஷன் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இதை நீங்கள் சூஸ் பண்ணலாம். ஏன்னா மோட்டர் வைஸ் அது வந்து பெர்ஃபார்மன்ஸ் வைஸ் வந்து ரெண்டுமே சேம் தான். இதில் பார்த்தீங்கன்னா இதுக்கு ஃப்ளாட் லிட்டு கொடுத்துருக்காங்க, நம்ம டிரான்ஸ்பரண்ட் ஒரு ஃப்ளாட் லிட்டு கொடுத்துருக்குறாங்க. ஆனால் நீங்கள் ஈகோ ப்ளஸில் பார்த்தீங்கன்னா இது வந்து கொஞ்சம் அகலமாகவும் இருக்குது, பெருசாகவும் இருக்குது, அது இல்லாமல் டோம் ஷேப்டாகவும் இருக்குது. இதனோட லிட்டு குவான்டிட்டி வந்து இது கொஞ்சம் ஜாஸ்தி அரைக்கக்கூடிய ஒரு சைஸில் தான் இது இருக்குது. ஆனால் இந்த ட்ரை ஜார் வந்து ஆல்மோஸ்ட் சேம் சைஸில் தான் இதில் இருக்குது. ஸோ ஆனால் இதில் மெயின் இம்பார்ட்டன்ட் டிஃப்ரென்ஸ் என்ன நம்ம பார்க்கலான்னா இந்த ஜூஸ் எக்ஸ்ட்ராக்டர் தான். நீங்கள் ஈகோ ப்ளஸில் பார்த்தீங்கன்னா இந்த ஜூஸரு இந்த பிளேடு கூட இந்த ஜூஸ் எக்ஸ்ட்ராக்டரை நம்ம இதில் போட்டு இது லாக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த லிட்டை போட்டு நம்ம கிரைண்ட் பண்ணோன்னா இந்த சக்கை தனியாகவும் ஜூஸ் தனியாகவும் வந்துடும். அதுக்கப்புறம் இந்த ஹேண்டில் வச்சு நம்ம வந்து போர் பண்ணாலும் போதும், நம்ம வடிகட்ட தேவையே இல்லை. ஆனால் இந்த மாடலில் பெப்பி ப்ளஸ் மாடலில் அந்த ஜூஸ் எக்ஸ்ட்ராக்டரில் அந்த செப்பரேஷன் எதுவுமே கிடையாது. நீங்கள் வந்து கிரைண்ட் பண்ணிவிட்டு ஜூஸ் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் தனியாக ஃபில்டர் பண்ணாதான் நீங்கள் யூஸ் பண்ண முடியும். ஸோ அந்த மாதிரி மாடலில் தான் இதில் கொடுத்துருக்காங்க. மற்றபடி மேஜர் டிஃப்ரென்ஸ் எதுவும் இந்த ரெண்டு மாடல்லையுமே கிடையாது. ரேட் வைஸும் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்குது, பர்ஃபார்மன்ஸ் வைஸ் சேம் தான். ஸோ இந்த மாதிரி நிறைய உங்களுக்கு கிளாரிஃபிகேஷன் வீடியோஸ் அந்த மாதிரிலாம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வேறு என்ன ப்ராடக்ட்ஸ்க்கு உங்களுக்கு கிளாரிஃபிகேஷனோ எக்ஸ்ப்ளனேஷன் வேணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா அது கமெண்ட் பாக்ஸ்லேயும் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ப்ராடக்ட் வாங்குறதுக்கு நீங்கள் வந்து ஆன்லைனில் வாங்கணுன்னா எங்கள் காண்டாக்ட் நம்பரில் கால் பண்ணி ஆர்டர் பண்ணலாம். இல்லை ஷோரூம் விசிட் பண்ணி நீங்கள் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கூட தாராளமாக வரலாம். தேங்க்யூ.